வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து சிறுவர்கள் கபடி கோச்சிங் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ அவங்கள வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண வந்திருக்கிறோம். வருங்காலத்தில் அவங்க பெரிய ஆளாக வருவாங்க. அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். வணக்கம் தம்பி. உங்கள் பேருங்க? தனுஷ்ண்ணா. உங்கள் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து பேர் தெரிஞ்சுக்கலாங்களா? ப்ளீஸ் வாங்க. அப்லேஸ்ண்ணா. ஓகே. அஃபன்ஸ். ஓகே ஓகே. மாரிமுத்துண்ணா. சரி. அஃபன்ஸ் இவர். ஓகே. இவர் சூர்யா. ஓகேங்க. அஃபன்ஸ் பாடுவார், நல்லா பாடுவார். ஓகே ஓகே. இவர் நவீன்ண்ணா. ஓகேங்க. இவர் அஃபன்ஸு. ஓகே ஓகே, சூப்பர். இவர் மகேந்திர. சூப்பர். டிஃபென்ஸு. ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி. இவர் விருத்தக்கோழி. வினோத். ஓகே. இவர் அஃபன்ஸும் பாடுவார், டிஃபென்ஸ்னு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். இதானா நம்ம டீமு. சரி, ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி. ஜூனியர் லக்கி ஸ்டார். வாழ்த்துக்கள் தம்பி. இந்த ருத்ராபாளையத்தில் ஜூனியர் லக்கி ஸ்டார் பெரிய டீமாக வளம் வந்து வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி.